Hi dear friends, Assalamu alaikum. Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்னையோட வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு ஃப்ரைடே நைட் வந்து ஒரு குட்டி கிரில் பார்ட்டி மாதிரி வச்சு சாப்பிட்டோம். சிக்கனில் ஒரு கெபாப், மட்டன் வந்து சாப்ஸ் ஃப்ரை அண்ட் தென் பீஃபில் வந்து டீபோன் கிரில் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். பட் அதுக்கு முன்னாடி எப்போவும் சொல்கிற மாதிரி தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் என்னை மோட்டிவேட் பண்ணும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஃபீட்பேக்ஸும் என்னோடய வீடியோ நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து சைடில் போயிட்டு இருக்கும்போதே எல்லாத்தையும் மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்காக நான் வந்து 1/2 கப் கர்ட் எடுத்திருக்கேன். கர்ட் வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, பட் நான் அந்த டைமுக்கு தான் பார்த்தேன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து டைம் இல்லை. ஸோ நான் அதை வந்து அப்படியே போட்டுட்டேன். சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடர் விச் இஸ் பட்டையோட பொடி, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா காரம் வந்து எடுத்துக்கோங்க. தென் டொமேட்டோ சாஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆக்சுவலி டொமேட்டோ பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து சேர்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போதும். அது இல்லை அப்படின்னா வந்து சாஸ் வந்து ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா அதில் 2 பெரிய துண்டு பூண்டு வந்து நான் கிரேட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து 4 எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த பூண்டை வந்து க்ரஷ் பண்ணி போடவோ இல்லைனா வந்து பேஸ்ட் மாதிரி போடவோ செய்யாமல் இந்த மாதிரி கிரேட் பண்ணியே வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து இன்னும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இதில் தேவையான அளவுக்கு சால்ட், இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மேரினேஷன் வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. பட் தயிர் வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ஒரு அரிப்பு இருக்குல்ல, அதில் வந்து நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி மட்டும் வந்து கீழே போயிடும். நமக்கு மேலே வந்து அந்த திக்கு கர்ட் மட்டும் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சிக்கனையும் வந்து சேர்க்குறப்போ நல்லா வந்து ஸ்குவீஸ் பண்ணி அதில் இருக்கிற வாட்டர் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நேரத்தில் அதுலேருந்து தண்ணி வந்து விடும். நம்ம வந்து அதை ஸ்குவீஸ் பண்ணாமலே விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நிறைய தண்ணி வந்து விட்டுடும். நான் வந்து இன்றைக்கி 750 கிராம்ஸ் சிக்கன் க்யூப் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஜாஸ்தி டைம் இது வந்து மேரினேஷன்லேயே இருக்குதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறமா மட்டன் மேரினேஷனுக்கு போயிட்டேன். அதுக்காக இன்னொரு 1/2 கப் கர்ட் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாப்ரிக்கா பவுடர், அப்படி இல்லைனா காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1/2 லெமனோட ஜூஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக சாப் பண்ண மல்லி இலை, 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அப்படி இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட், அண்ட் தென் மிக்ஸ்டு இட்டாலியன் ஹெர்ப்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஃப்ளேவருக்கு தான், இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து சிக்கனை விட மட்டன் அண்ட் பீஃப் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஃப்ரை எல்லாம் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நல்ல டெண்டராக ஜூஸியாக இருக்கிறதுக்காக நான் வந்து டெண்டரைசர் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து மட்டனை வந்து ஹார்டாக விடாது, நல்லா சாஃப்டாக நமக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்போ நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். டெண்டரைசர் இல்லை அப்படின்னா வந்து பப்பாயா பவுடர் வந்து கிடைக்கும். அது கூட ஒரு நல்ல டெண்டரைசர் தான். அந்த பப்பாயா பவுடர் கிடைச்சி அப்படின்னா அதில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா வந்து ரா பப்பாயாவோட பேஸ்ட் வந்து கிடச்சிது அப்படின்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து மட்டனை சாஃப்ட் ஆக்கி தரும் நமக்கு. இந்த எந்த ஆப்ஷனுமே வந்து எடுக்க முடியல அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். மேரினேட் பண்ணுறப்பவே வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்து வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கும். அப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேஸ்ட் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு மட்டனை ஆட் பண்ணி மேரினேட் பண்ணிட வேண்டியதான். எனக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர்,
அண்ட் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். இது ரெண்டுமே எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்போவோ இல்லைனா வந்து க்ரில் பண்ணுறப்போவோ வந்து நம்ம மசாலா இது பண்ணுறப்ப டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அந்த உப்பும் காரமும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கம்மி ஆகிடும். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதையும் நான் வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டேன். இங்கே பாரு அப்படி வேறு பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் தானே இப்படி உடச்சிங்க. இது ப்ரெஸ் பண்ணுங்க. இங்கே இங்கே நெக்ஸ்ட் வந்து டீ போனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு எடுத்த மசாலாஸ் வந்து எனக்கு வந்து எல்லா பீசஸ்க்குமே அது வந்து பத்தலை. ஸோ நான் மறுபடியும் இதே அளவுக்கு இன்னொரு தடவை மசாலா மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இன் டோட்டல் 1/2 கப் கர்ட் எடுத்தேன். 3 டேபிள் ஸ்பூன் பாப்ரிகா பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 3 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் இல்லைனா லெமன் ஜூஸ், அகைன் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மீட் டெண்டரைசர் எடுத்திருக்கேன். அண்ட் ஃப்ளேவருக்கான ஹெர்ப்ஸில் வந்து ரோஸ்மேரி எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ஆப்ஷனல் தான், இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே வந்து நான் 2 தடவையாக எடுத்த அந்த மசாலாவோட குவான்டிட்டி. அதை வந்து நான் வந்து சேர்த்து உங்களுக்கு ஒரே டைமில் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக போடுற மாதிரி இருக்கும், ஆனால் குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாக சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து அதுதான் காரணம். அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயிலும் எடுத்துக்கிட்டேன். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இப்போ இதையும் வந்து கவர் பண்ணி ரெஃப்ரிஜிரேட் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. இவ்வளவும் எடுத்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா வந்து லாஸ்ட் மினிட் ஐடியா தான். வீட்டில் வந்து பைனாப்பிள் இருந்துச்சு, அதில் வந்து சாலட் செய்யலான்னு சொல்லியிருந்தேன். பட் நிறைய பைனாப்பிள் இருந்ததுனால அதுலேயும் வந்து ஒரு 3 பீஸ் வந்து க்ரில் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன் இது. பட் நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அந்த கிரெடிட்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக அந்த பைனாப்பிளுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த பைனாப்பிள் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ இந்த மசாலாவோட சேர்த்து க்ரில் பண்ணப்போ இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ மேரினேட் பண்ணிவிட்டு இதையும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சு. எனக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பிளான். பட் லாஸ்ட் டைம் அந்த டின்னர் மீல் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய ஐட்டம்ஸ் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அது வந்து பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க, இவ்வளோ ஐட்டம்ஸ்லாம் செய்யாத, ஏன்னா நெக்ஸ்ட் டேயும் வச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த வாட்டி வந்து 3 ஐட்டம்ஸும் வந்து க்ரில் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன், மட்டன் அண்ட் பீஃப். அப்புறமா வந்து ஒரு குபூஸ், ஒரு சாலட் அண்ட் தென் ஒரு டீப். இவ்வளோ தான் வந்து செய்ய போகிறேன். சாலட்க்கு வந்து என்னெல்லாம் கட் பண்ணணுமோ அது வந்து மேரி இருக்கிறப்பவே வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் நமக்கு மிச்சம். ஸோ மேரி வந்து நீங்களும் வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேரியை மீட் பண்ணலாம் வாங்க. மேரி, you wanna come in the video? Come here, this side. Hi. Asa, you wanna come? Come here. No, you just say hi. அப்புறமா நான் வந்து குப்பூஸுக்கு மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாவு வந்து நான் வெறும் 1 hour தான் வந்து ரெஸ்ட் பண்ண வச்சுருந்தேன். அப்போ எனக்கு அந்த மாவு வந்து ரொம்ப நல்ல ரைஸ் ஆகலை. பட் எனக்கு டைம் இல்லை, நான் வந்து செஞ்சு தான் ஆகணும், டின்னருக்கு டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து ரோல் பண்ணிவிட்டு சுட்டு எடுத்துட்டேன். ஸ்டில் நல்லா தான் வந்துச்சு. இருந்தாலும் அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா இல்லை இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலை. அண்ட் தென் ஒரு சில்லி கார்லிக் மயோனைஸ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்காக 1 முட்டை எடுத்துக்கிட்டேன்.
ஒரு பெரிய பல் பூண்டு வந்து எடுத்துக்கிட்டேன். சின்னதாக எடுத்திங்க அப்படின்னா ஒரு 2-3 எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வந்து அதை நான் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா இதில் 1/2 கப் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆலிவ் ஆயில் இல்லைனா நார்மல் ஆயில் கூட ஓகே தான். பட் கோகனட் ஆயில் மட்டும் எடுக்காதீங்க. ஏதாவது ஒரு ஸ்மெல் இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. அப்புறமா அதில் தேவையான அளவுக்கு உப்பு அண்ட் ஒரு பிஞ்ச் வந்து சுகர், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர், இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஹை ஸ்பீடில் நல்லா விப் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் ரீச் ஆகிற வரைக்கும் நல்லா விப் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு க்ரீமி ஆனதுக்கப்புறமா நான் அதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். டின்னருக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் எப்படியும் இந்த டிப்பை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு க்ரீமியாக இருந்தாலே போதும், இந்த டெக்ஸ்சர் இருந்தாலே. அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கிறப்போ இன்னும் வந்து கட்டி ஆகிடும், ஒரு டிப்போட கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து அதை விப் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றீங்க அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் அது கன்சிஸ்டன்சியில் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிற வரைக்கும் நல்லா விப் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் சாலட்க்கு வந்து நான் வந்து ஒரு 1/2 குக்கும்பர் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் வந்து மேரியே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து குக்கும்பர் அண்டு கொரியாண்டர் லீஃப் இது ரெண்டுமே தான் வந்து கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்புறமா ஒரு பெரிய பவுலில் அந்த குக்கும்பர் அண்ட் மல்லி இலையை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பெரிய தக்காளியை வந்து சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து 2 எடுத்துக்கோங்க. அண்ட் தென் வெள்ளை வெங்காயம், சாலட் ஆனியன் இருக்குல்ல, அந்த ஆனியன் வந்து 1 சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கேபேஜ் வந்து துருவி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு லெமனோட ஜூஸ் அதையும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த உப்பு புளிப்பு இது எல்லாமே வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. தென் இந்த சாலடோட மெயின் இன்க்ரீடியண்ட் ஒரு கப் அளவுக்கு பைனாப்பிள், அதையும் வந்து சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணல, பட் ஓரளவுக்கு மீடியம் பீசஸாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் அதுலேருந்து வெளியில் வந்திருக்கும் இல்லையா ஜூஸ், அதையும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் தென் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதில் 1/2 கப் அளவுக்கு mayonnaise சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு mayonnaise இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து மைல்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த பைனாப்பிள்லாம் வந்து ரொம்ப ஜூஸ் ஆகிடும். அப்படி ஆச்சுன்னா அது வந்து சாலட்க்கு நல்லா இருக்காது. ஸோ மைல்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதையும் நான் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டேன். அப்புறமா நான் வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஷிஷ் டவுக் பண்ணுறதுக்காக. அதுக்கு வந்து நான் வெங்காயமும் கேப்சிகமும் வந்து க்யூப் சைஸ் மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எதுக்குன்னா வந்து அந்த ஸ்கியூவர்ஸ் நடுவில் அந்த சிக்கன் பீசஸ்க்கு நடுவில் வைக்கிறதுக்காக. கேப்சிகம் வந்து இன்னும் 2-3 கலர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா தான் இருக்கும், அது பார்க்குறதுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் வந்து ஒரு 5-6 ஸ்கியூவர்ஸை வந்து நான் சோக் பண்ணுறதுக்காக போட்டேன். அப்புறமா நைட் ஒரு 7 o'clock இருக்கும். அப்போ நான் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றாவே வந்து கிரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக ஒரு கிரில் பேனில் வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டர் சேர்த்துப்பேன், அதுக்கப்புறமா மிடில் வந்து ஆயில் சேர்த்துப்பேன். தேவைப்படுறப்போ பீசஸ் மேலே வந்து பட்டரை நான் வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுப்பேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டர் யூஸ் பண்ணால் எனக்கு என்னவோ அது வந்து திகட்டின மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து நடுவில் வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பீசஸையும் ஆட் பண்ணிவிட்டு கிரில் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஃப்ளேமை வந்து மறக்காமல் லோவில் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து அவுட்டர் பார்ட் வந்து சீக்கிரமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், பட் உள்ளே வந்து சரியாகவே வெந்திருக்கவே செய்யாது. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த பவுலில் வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊறி இருக்கும்ல, அது வந்து வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா நான் வந்து குப்பூஸை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மீதி இதெல்லாமே வந்து க்ரில் பண்ணி எடுத்துட்டாங்க. மட்டன் சாப்ஸில் எப்படி க்ரில் பண்ணமோ அதே ப்ரொசீஜர் தான், லோ ஃப்ளேமில் வச்சு க்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா சேம் பேனில் நான் வந்து பைனாப்பிளையும் க்ரில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே பேனில் வந்து க்ரில் பண்ணுறதுனால அந்த ஆயிலில் வந்து அந்த மட்டன் அண்ட் டீ போன் இதோட ஸ்டாக்கும் வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃப்ளேவரும் இதில் வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் பைனாப்பிள் வந்து க்ரில் ஆகி கிடைக்கிறதுக்கு நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். ஒரு சைடில் ஒரு 2 மினிட்ஸ், இன்னொரு சைடில் ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி செஞ்சாலே அது வந்து க்ரில் ஆகி கிடச்சிடும். அந்த ஸ்கியூவர்ஸ் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா 1 ஹவர் தண்ணியில் சோக் ஆனதுக்கப்புறமா சிக்கனை வந்து அதில் செட் பண்ணிகிட்ருக்காங்க என்னோடய ஹஸ்பண்ட். இது வந்து எந்த ஆர்டரில் வேணாலும் நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டொமேட்டோஸ் கூட இன்க்ளூட் பண்ணிக்கலாம் உள்ள, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ சிக்கனையும் க்ரில் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நடுவில் கொஞ்சம் பட்டர் எடுத்து மேலே ப்ரஷ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா க்ரில் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.